வணக்கம், வெல்கம் டு மை சேனல் டு சி உஷா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எப்படி வருஷத்துக்கும் பச்சை பட்டாணியை ஃப்ரீசர்லேயே ப்ரிசர்வ் பண்ணுறதுன்னு எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிட்டுருங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் அழுத்தின்றுங்க. ஃபஸ்ட்டு நான் இங்கே பச்சை பட்டாணி 1/2 கிலோ எடுத்துட்டுருக்கேன். எடுத்துட்டு உரிச்சுட்டுலாம். நம்ம இது மாதிரி பருப்பாக இருக்கட்டும். ரொம்பவும் இளம் பருப்பாக இருந்ததுன்னா அதை நீக்கிடுங்க. கிட்டத்தட்ட இது ஒரு 1/4 கிலோவுக்கு ஆயிருக்கு. இதை கொதிக்கிற தண்ணியில் சேர்த்துட்டுலாம். நம்ம கிட்டத்தட்ட நான் 1 லிட்டர் தண்ணியில் சேர்த்துக்கிறேன் நான். அதாவது நம்ம பட்டாணி முழுகிற அளவுக்கு தண்ணி அளவு இருக்கணும். சேர்த்துட்டு 2 நிமிஷம் மட்டும் நம்ம வேக வச்சு எடுத்துட்டா போதுமானது. ஏன்னா ஓவராக குக் பண்ணால் அது ரொம்ப நாள் தாங்காது நம்ம ஃப்ரீசரில் வச்சுருக்கும் போது. அதுக்கு தான். இப்போ பாருங்கள், இதுக்கு வந்துட்டு ஸ்வீட்னஸ் கொடுக்கறதுக்கோசரமோ அந்த க்ரீன் கலராக இருக்கிறதுக்கோசரமோ நான் ஒரே ஒரு ஸ்பூன் சர்க்கரையை சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான். இப்போ பாருங்கள், 2 நிமிஷம் எடுத்து பார்ப்போம். ஸோ பர்ஃபெக்டாக வெந்திருக்கு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இன்னும் குக் ஆகிட்டு இருக்கோம் அந்த தண்ணியிலே இருந்ததுன்னா. அதனால் ஃபஸ்ட்டு நம்ம வடிச்சுட்டுலாம். நம்ம வடிச்சுட்டதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் நம்ம ஷிஃப்ட் பண்ணிடுறோம். இதை நம்ம இப்பயும் இது சூடாக தான் இருக்குது, இன்னும் குக் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் நான் ஐஸ் வாட்டரில் சேர்த்துன்றேன். சில ஐஸ் க்யூப்ஸும் சேர்த்துக்கலாம். அதில் ஆப்ஷனல் தான் ஐஸ் க்யூப்ஸு. நீங்கள் சில் வாட்டர் இருந்தால் கூட ஓகே தான். இது பேர் தான் பிளான்ச்சிங் சொல்லுவாங்க. குக் ஆகிறது தடுக்கிறதுக்கு தான் நம்ம இது மாதிரி சேர்த்துக்கிறோம். 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும் இதில் தண்ணியில். 2 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் இது மாதிரி நம்ம வடிச்சுன்றலாம். நம்ம இது ஒரு 5 நிமிஷம் அப்படியே நம்ம காத்தாட விடுவோம். நம்ம தண்ணியெல்லாம் வடியட்டும். இப்போ 5 நிமிஷம் கழிச்சு பார்த்திங்கன்னா இப்படி இருக்கும். இதை நம்ம ஜிப்லாக் கவர்லேயோ இல்லை ஜிப் பவுச்லேயோ எதில் வேணால் போட்டுக்கலாம். நம்ம இப்போது இது மாதிரி நார்மல் கவர் இருந்தால் கூட இதில் போட்டுண்டு நீங்கள் ரப்பர் பேண்ட் ஆட்டம் போட்டுருங்க. நீங்கள் தட் இஸ் காற்று போகாதபடி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இது மாதிரி டப்பாவில் கூட நீங்கள் போட்டுட்டு ஏர்டைட் கண்டெய்னரில் வச்சுட்டு நீங்கள் ஃப்ரீசரில் வச்சிடலாம். நீங்கள் அவ்வளோதான். நீங்கள் சமைக்கிறதுக்கு முன்னாடி 2 நிமிஷம் முன்னாடி மட்டும் இதை எடுத்து வெளியில் வச்சுட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் தாராளமாக. நீங்கள் உங்களுக்கு சீப்பாக கிடைக்கும்போது இந்த மாதிரி பட்டாணியை நீங்கள் இது மாதிரி செஞ்சு வச்சுட்டிங்கன்னா வருஷத்துக்கும் தாங்கும். உங்களுக்கு கடையில் கிடைக்கிற அந்த ஃப்ரோசன் பீஸோடு உங்களதே சூப்பர்வாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த சேனல் டு சி உஷாக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.